உங்கள் இதயத்தை கேட்டால் இரண்டு முக்கியமான ஒலிமுறைகள் கிடைக்கின்றன. ஒன்று லப் எஸ் ஒன், இதயம் குத்துவேன் அறையை அடைக்கும் போது ஏற்படும் ஒலி. இரண்டு டப் எஸ் இரண்டு, இதயம் உட்பகுதி அறைகளை அடைக்கும் போது உண்டாகும் ஒலி. சில நேரங்களில் கூடுதல் ஒலிகள் எஸ் மூன்று எஸ் நான்கு இருக்கலாம். இது சில மருத்துவ நிலைகளை சிக்கும். ஸ்டெதஸ்கோப் மூலம் இதயத்தை கேட்டால் மயிர்முறை ஒலி மர்மர் இருந்தால் அது வால்வு பிரச்சனைக்கு குறியிடலாம். Subscribe for more facts.